ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். உங்கள் விஜயராணி ஆகிய காந்தக்கண்ணழகி. என்னுடைய தீபாவளி செலிப்ரேஷனை உங்களோட பகிர்ந்ததில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வருஷம் நான் ரொம்ப ஹாப்பியாக கொண்டாடினேன். நீங்களே எப்படி கொண்டாடினீங்க? நல்லா கொண்டாடி இருப்பீங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு என்னுடைய தீபாவளியோட செலிப்ரேஷன் எப்படி இருந்ததுன்னு நீங்கள் எல்லாம் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நிச்சயம் அடுத்த வீடியோவில் நாம் சந்திப்போம். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்கள். மீண்டும் தீபாவளி நல் வாழ்த்துக்கள். ஹாப்பி தீபாவளி. அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சந்திப்போம். தேங்க்யூ.